வெல்கம் டு அவர் சேனல் எம்ப்ளாய்மெண்ட் ஜாப் தமிழ் வேலைவாய்ப்புகள் யூடியூப் சேனல் ஃபுல் ஜாப் டீடைல் ஜாப் ஓப்பனிங் வேலை தொடர்பான இன்ஃபர்மேஷன் வேலைவாய்ப்பு இது மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவில் ஃப்ரெஷர் ஓப்பனிங் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் லொக்கேஷனில் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் மெக்கட்ரானிக்ஸ் முடிச்சவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த ஜாபோட டீடைல்ஸ் எல்லாமே வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணாலே டீடைல்ஸ் எல்லாமே கிடைக்கும். கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஐட்டமி எலக்ட்ரிக்கல் பிரைவேட் லிமிடெட் இதில் தான் ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. PCB அசம்பிளிங் அண்ட் சோல்டரிங் இதில் கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் லொக்கேஷனில் 5 அப்ளிகன்ட்ஸ் தான் இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஏர்லி அப்ளிகண்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ப்ரொஃபைல் நிச்சயமாக கிடைக்க வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ கோயம்புத்தூரில் கேட்டவங்க எலக்ட்ரிக்கல் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இந்த அசம்பிளிங், சோல்டரிங், டெஸ்டிங் இதில் ட்ரை பண்ணுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அபவுட் த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் நாலேஜ் அண்ட் சால்டரிங், PCB அசம்பிளி அண்ட் டெஸ்டிங் இதில் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் இன் மெக்கட்ரானிக்ஸ் ஆர் ஆல்சோ ப்ரிஃபர்ட். மெக்கட்ரானிக்ஸ் இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். மெக்கானிக்கல், EEE ECE எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் உங்களுக்கு இந்த அசம்பிளி அண்ட் சோல்டரிங் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அது நாலேஜ் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது ஃப்ரெஷருக்கான ஓப்பனிங் தான். கேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் பரவாயில்லை. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 10 to 15,000 ஆஃபர் பண்ணுறாங்க ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ பயன்படுத்திக்கோங்க. கோயம்புத்தூரில் வேலை தேடுபவர்கள் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்தவங்க கோயம்புத்தூரில் இருந்தாங்கன்னா ஜாப் சர்ச் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த வீடியோ ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். தேங்க்யூ. ஆல் த பெஸ்ட்.